சார் நீங்க ஏதோ சொன்னீங்களா, திருப்பி சொல்லுங்க சார், சரியா கேட்கல. சார் எஸ்பிஐ ஆர்பிஐல இருந்து கூப்பிடுறோம் சார், மெயின் பிரான்ச். சரிங்க சார். சார் இப்ப மோடி திட்டம் போடுறோம் சார், 4500 ரூபாய் உங்களுக்கு கோவிட் 19 காண்டி. கோவிட் 19க்கு 4500 ரூபாய் ஸ்டேட் பேங்க்ல இருந்து போட சொன்னாங்களா? ஆமா சார், சென்னை குரோம்பேட்ல சார் ஆபீஸ். சரி, இப்ப இந்த 4500 ரூபாய் எப்படி போட்டு விட போறீங்க சார்? உங்க ஏடிஎம் பின்ன 16 நம்பர் இருக்குல்ல, அது சொல்லுங்க சார். ஏடிஎம் பின் ஏடிஎம் நம்பர் சொல்லுங்க சார். 16 இல்லங்க, வெளியே யார்ட்டும் ஏடிஎம் பின்னு சொல்லக்கூடாது, அந்த இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே. இல்ல சார், நாங்க மோடி திட்டம் 4500 ரூபாய் போடுறோம் சார் உங்களுக்கு. இப்ப போட்டுருவோம் சார், கோவிட் 16 ஜாப்லெஸ் காண்டி. ஓ, ஜாப் இப்ப யாருக்கும் வேலை இல்லன்றதுக்காக எல்லாத்துக்குமே போடுறீங்களா? இது எப்படி எங்களுக்கு மட்டும் போடுவீங்களா, எங்க வீட்டுல இருக்க அக்கௌண்ட் இருக்க எல்லாத்துக்கும் போடுவீங்களா? நீங்க ஏடிஎம் நம்பர் சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட் 16 நம்பர், ஏடிஎம் மேலே 16 நம்பர் இருக்குல்ல, அதை சொல்லுங்க சார். அது சொன்னா இப்ப 4500 ரூபாய் போட்டு விட்டுருவீங்க? ஆமா சார். அல்ல சார், அது சொல்லிட்டு ஏடிஎம் பின்னாடி 3 நம்பர் இருக்கும் சார். ஓகே. சிவிபி அப்படின்னு 3 நம்பர் இருக்கும் சார். ஆமா. அது சொல்லுங்க சார். சொன்னா 4500 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டுருவோம் சார். ஜாப்லெஸ் மோடி திட்டம் கோவிட் சார், கோவிட் 19. சரி, இப்ப உங்க பேர் என்ன சார்? நாங்க ஆபீஸ்ல இருந்து பேசுறோம் சார், பேர்லாம் சொல்ல மாட்டோம் சார். நீங்க சொல்லுங்க சார், நம்பர் சொல்லுங்க சார். ஏடிஎம் மேலே 16 நம்பர் இருக்கும் சார். புரியுதுங்க, இப்ப உங்க பேர் என்னன்னு கேட்டேன். குரோம்பேட்ல ஆபீஸ் இருக்கு, நீங்க என்னவா இருக்கீங்க? ஏடிஎம் மேலே 4 நம்பர், 4 டிஜிட் நம்பர் இருக்கும் சார். 16 நம்பர். அந்த நம்பர் நீங்க என்னவா அங்க வேலை பாக்குறீங்க? சார் நாங்க ஆபீஸ்ல இருக்கோம் சார். குரோம்பேட் ஆபீஸ் சார், சென்னை சார். அட சென்னை தான், நான் என்ன துபாய் நான் சொன்னேன்? சென்னைன்னே சொல்லிட்டு இருக்க சார். போட்டுருவோம் சார், உடனே போட்டுருவோம் சார். 4500 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவோம் சார். நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் சொல்லு சார். நீ நம்பர் சொல்லு சார். நம்பரா? ஏடிஎம் மேலே 16 நம்பர் இருக்கும் சார். நம்பர் சொல்லு சார். சரி, எனக்கு இந்த ஒரு டவுட் மட்டும் கிளியர் பண்ணு. சொல்லு சார். சரிடா, டேய் 16 நம்பர் இருக்கும் சார். பின்னாடி 3 நம்பர் இருக்கும் சார். டேய் ஆமா, आपके ரெயின்கோட் ஃபேமிலி சொல்றத கேளுடா. எனக்கு ஸ்டேட் பேங்க்ல அக்கவுண்ட் இல்லடா. கட் பண்ணிட்டான். ஆக்சுவலா நான் ஒரு ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த கால்ல பாத்தீங்க அப்படின்னா, மோடி வந்து இப்ப அந்த ஜாப்லெஸ்ஸா இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே 4500 ரூபாய் போட்டு விடுறாங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல் கொடுங்க, உங்களோட ஏடிஎம்ல இருக்க அந்த 16 நம்பர் கொடுங்க அப்படிலாம் கேட்டாங்க. சோ அவன் கால் பண்ணவன என்ன சொன்னா அப்படின்னா, எஸ்பிஐ ஆர்பிஐ மெயின் பிரான்ச்ல வந்து கூப்பிடுறோம் அப்படின்னா, எஸ்பிஐ வேற ஆர்பிஐ வேற, ரெண்டுத்துக்கும் மெயின் பிரான்ச் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ட் சென்னை குரோம்பேட்ல மெயின் பிரான்ச் இருக்குன்றான். வேற என்ன டீடைல், உன்னோட பேர் என்ன, நீ என்ன வேலை பாக்குற அப்படின்னு நான் கேட்டா அந்த டீடைல் எதுவுமே சொல்ல. அவனோட மெயின் நோக்கம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா, ஏடிஎம் முன்னாடி இருக்க அந்த 16 நம்பர், ஏடிஎம் பின்னாடி இருக்க அந்த 3 நம்பர், சிவிவின்னு சொல்லுவாங்கல்ல அந்த 3 நம்பர். இது எது கேக்குறாங்க அப்படின்னா, உண்மையாவே மோடி நிவாரண தொகை 4500 ரூபாய் போட்டு விடுறோம், ஜாப்லெஸ்ஸா இருக்காங்க, அவங்க எல்லாம் காசு கொடுக்கணும், எல்லாத்துக்குமே காசு கொடுக்க போறாங்க, அதுக்கு தான் பேங்க் அக்கௌண்ட் கேக்குறதுன்றது கம்ப்ளீட்லி ஃபேக். நம்மகிட்ட இருந்து காசு ஆட்டே போறதுக்கு தான் அதை பண்றாங்க. சோ பேங்க்ல இருந்து சொல்றதும் அதான். உங்களோட பேங்க் டீடைலோ இல்ல ஏடிஎம் பின் நம்பரோ இல்ல ஏடிஎம் கார்டுல இருக்க அந்த முன்னாடி இருக்க 16 நம்பர், பின்னாடி இருக்க அந்த 3 நம்பர் எதுவுமே நீங்க சொல்ல வேணாம். இந்த மாதிரி நம்மளோட ஏடிஎம் கார்டு நம்பர் எல்லாம் வாங்கி போடுறாங்க அப்படின்னா இது கம்ப்ளீட்லி பக்கா ஃப்ராடு பசங்க. எவனாவது உங்களுக்கு கால் பண்ணி உங்க ஏடிஎம்ல இருக்க அந்த 16 நம்பர் சொல்லுங்க, பின்னாடி இருக்க அந்த 3 நம்பர் சொல்லுங்க, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க, பின் நம்பர் சொல்லுங்க அப்படின்னு ஏதாவது கேட்டானா அசிங்கமா ஏதாவது திட்டி போடா வெண்ண, நீ தான் பேங்க் வச்சிருக்கல, அக்கௌண்ட் நம்பர் பார்த்து காசை போட்டுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லுங்க. முக்கியமா லேடிஸ் படிக்காதவங்க தான் குறி வைக்கிறாங்க. பேங்க்ல இருந்து அதான் சொல்றாங்க, யார்ட்டையும் உங்களோட பேங்க் டீடைல் கொடுக்க வேணாம். இந்த மாதிரி சில கேடுகிட்ட கம்னாட்டிகா இன்னுமே இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து நம்ம தான் சேஃபா இருக்கணும். ஏன்னா அந்த நம்பரை நம்ம ட்ராக் பண்ணாலோ இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே எந்த பிரயோஜனமே இல்ல. அதுக்கு ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை ஈஸியா கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. இந்த நம்பரை தூக்கி போட்டு அடுத்து ஒரு புது நம்பரை வாங்கி இன்னொருத்தனை ஏமாத்த போயிருவாங்க. சோ நம்ம தான் சேஃபா இருந்துக்கணும். முடிஞ்ச அளவு சேஃபா இருங்க. எதா இருந்தாலும் நேர்ல போய் செக் பண்ணுங்க. சென்னையில யாராவது கால் பண்ணாங்கன்னா நான் நேர்ல வரேன், வாடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டு பாருங்க. சோ இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. சேஃபா இருங்க.